Trichy home appliances வந்து பாத்தீங்கன்னாக்க ஆல்ரெடி வந்து பாத்தீங்கன்னா மேரிஸ்டடி இறக்கத்துல வந்து பாத்தீங்கன்னா கோட்டை ஸ்டேஷன் ரோட்ல வந்து நம்ம வந்து பாத்தீங்கன்னா ஷாப் வச்சிருந்தோம். இப்போ அந்த ஷாப் வந்து பாத்தீங்கன்னாக்க நம்ம இங்க வந்து பாத்தீங்கன்னா சேஞ்ச் பண்ணிட்டோம். எந்த இடத்துல சேஞ்ச் பண்ணிருக்கோம் வந்து பாத்தீங்கன்னாக்க சாலை ரோட்ல வந்து பாத்தீங்கன்னாக்க நியர்பை ஆப்போசிட்ல வந்து பாத்தீங்கன்னா HP பெட்ரோல் பம்பும் நியர்பை வந்து பாத்தீங்கன்னா ராணா ஹாஸ்பிட்டலுக்கும் பக்கத்துல வந்து பாத்தீங்கன்னாக்க நம்ம ஷாப் வந்து பாத்தீங்கன்னாக்க இப்போ மாத்திருக்கோம். நம்ம உங்களுக்கு ஆல்ரெடி வந்து பாத்தீங்கன்னா எந்த அளவுக்கு எனக்கு சப்போர்ட் பண்ணி கொடுத்தீங்களோ அதே அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்க இந்த டைம் எனக்கு வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் சப்போர்ட் நாங்க திருச்சி ஹோம் அப்ளையன்ஸுக்கு மற்ற கடையை விட இங்க வந்து வாங்குறதுனால எங்களுக்கு என்ன பெனிஃபிட்டா இருக்கும்? ப்ரைசிங் வைஸ் வந்து பாருனாக்கா உங்களுக்கு வந்து பாருனாக்கா டெஃபினேஷன் வரும். என்ன ரீசன்னா வந்து பாருனாக்கா ஏதாவது மைனூட்டாக சின்ன ஸ்க்ராச்சஸ் டென்ட் அந்த மாதிரி இருக்கும். இல்லை அப்படின்னா வந்து பாருனாக்கா சில ப்ராடக்ட்ல வந்து பாருனாக்கா இருக்காது உங்களுக்கு. ஆனால் எல்லாத்துக்குமே வந்து பாருனாக்கா நம்ம ஒரே ப்ரைஸிங்கில் தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கொடுக்குறோம். சின்ன வந்து பார்த்தா நார்மல் ப்ரைஸ் என்னவோ அதோட வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கம்மியாக தான் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்கோம். இந்த மாடல் வந்து பார்த்தீங்கன்னா சாம்சங்ல வந்து உங்களுக்கு 20 years வாரண்டியோட வந்துடும் உங்களுக்கு. ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா 20 years வாரண்டியோட வந்துடும். ப்ராடக்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 1 year வாரண்டியோ, கம்ப்ரஸருக்கு வந்து பார்த்தீங்கன்னா 20 years வாரண்டியோ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொடுத்துருக்காங்க சாம்சங்ல மட்டும் உங்களுக்கு. ப்ளஸ் இன்னொரு அட்வான்டேஜ் என்ன வந்து பார்த்தீங்கன்னா இது சைட் பை சைடுன்னு சொல்லுவாங்க. சைட் பை சைடில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சைடு வந்து பார்த்தீங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீசரும், ஒரு சைடில் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரிட்ஜும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ப்ளஸ் இது வந்து பார்த்தீங்கன்னா 700 லிட்டர்ஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வரும் உங்களுக்கு. 700 லிட்டர் கெப்பாசிட்டியில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வரும் உங்களுக்கு. இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ப்ரைஸிங் வைஸ் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்போ மார்க்கெட் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 1,20,000 அந்த மாதிரி வருதுங்க. நம்ம ப்ரைஸ் ஆஃபரில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 85,000 வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வரும். ஓகே, 85ங்கிறது நம்ம இஎம்ஐ பண்ணிக்கலாமா? இஎம்ஐ பண்ணிக்கலாம். உங்களுக்கு HDFC ஃபினான்ஸ் இருக்கு. நம்ம HDFCல வந்து பண்ணாக்க இஎம்ஐ இந்த மாதிரி நம்ம பண்ணிக்கலாம். அந்த மாதிரி ஆப்ஷன்ஸ் இருக்கு உங்களுக்கு. டென்யூர் ஜாஸ்தியாகவும் நம்ம பண்ணிக்கலாம். இப்போ வந்து பார்த்தா சில கஸ்டமர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னாக்கா எனக்கு இஎம்ஐ வந்து பார்த்தீங்கன்னாக்கா எனக்கு மந்த்லி கொஞ்சம் ஜாஸ்தியாக வேணும் அப்படின்னு சொல்லுவாங்க. 2 வருஷம் அந்த இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த மாதிரி இஎம்ஐ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பண்ணிக்கலாம். இப்போ இந்த ஆஃபர்லாம் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஃபெஸ்டிவல் டைம்ல மட்டும்தானா இல்லை உங்கள்கிட்ட எப்போதுமே? இப்போ நார்மலாகவே நம்ம எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த ப்ரைஸிங் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த தேர்ட் மாசம் கொடுத்துருப்பாங்க. இன்ஸ்டன்டா வந்து பாருனாக்கா தயிரை மேக் பண்ணி கொடுக்கறது அந்த மாதிரி இது வந்து பாருனா இது பண்ணி கொடுப்போம் உங்களுக்கு. மேக்ஸிமம் வந்து பாருனாக்கா 1 லிட்டர் கெப்பாசிட்டி வரைக்கும் வந்து பாருனாக்கா நம்ம இது பண்ணிக்கலாம். ஸ்டீல்ல கொடுத்துருக்காங்க. ஸ்டீல்ல உங்களுக்கு கொடுத்துருவாங்க உங்களுக்கு. ப்ளஸ் நார்மலா வந்து பாருனாக்கா நீங்க எப்போ வீட்டில் நீங்க தயிரை மேக் பண்றீங்களா உங்களுக்கு அதே மாதிரி தான் உங்களுக்கு ஃப்ரீசர்ல ஃப்ரிட்ஜில் நீங்க வச்சீங்கன்னா தயிர் மேக் ஆகாது உங்களுக்கு. ஆனா இதுல ஊற்றி வைக்கும்போது வந்து பாருனா தயிர் வந்து பாருனாக்கா உங்களுக்கு ஆயிடும். அந்த மாதிரி ஆப்ஷனோட தான் உங்களுக்கு வந்து கொடுப்பாங்க. உங்கள்கிட்ட ஹோம் அப்ளையன்ஸ்ல என்னென்ன இருக்கு? நம்மகிட்ட வந்து பார்த்தா ஃப்ரிட்ஜ், டிவி, ஏசி, வாஷிங் மிஷின் இருக்கு உங்களுக்கு, மைக்ரோ ஓவன் இருக்கு உங்களுக்கு, செமி ஆட்டோமேட்டிக், டாப் லோடு, ஃப்ரண்ட் லோடு வாஷிங் மிஷின் எல்லாமே ஸ்பெஷல் பிரைஸ்ல தான் தரீங்க. ஸ்பெஷல் பிரைஸ்ல தான் வந்து பண்ணாம இருக்கு. இப்போ வந்து பார்த்தா வாட்டர் ஹீட்டர்ஸ் அதெல்லாமே வந்து பார்த்தா நம்ம கிட்ட இருக்கு. நம்ம எல்லாமே பண்ணி கொடுத்துட்டு தான் இருக்கோம். ஓகே, வாட்டர் ஹீட்டர் எத்தனை லிட்டர்ல இருந்து ஸ்டார்ட் ஆகுது? ஸ்டார்டிங் வந்து பார்த்தா இன்ஸ்டன்ட் வாட்டர் ஹீட்டர்னு சொல்லுவாங்க. 3 லிட்டர்ல வந்து ஸ்டார்டிங் ஆகுது. 25 லிட்டர்ஸ் வரைக்கும் வந்து பார்த்தா நம்ம கிட்ட இருக்கு. 3, 6, 10, 15, 25 லிட்டர்ஸ் வரைக்கும் வந்து பார்த்தா நம்ம கிட்ட இருக்கு. எல்லாமே பிராண்டட் தான். எல்லாமே பிராண்டட் ஐட்டம் தான். நாங்க தான் நம்ம இதுலயே பண்ணிட்டு இருக்கோம். பிராண்டட் ஐட்டம் தான் வந்து பண்ணோம். உங்கள்கிட்ட இல்ல சும்மா மேக்ஸிமம் என்னென்ன பிராண்ட் இருக்குன்னு ஒரு கிளாஸ் சொல்லுங்களேன். நம்ம கிட்ட வந்து பாத்தீங்கன்னா வாட்டர் ஹீட்டர்ல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வீகார்டு இருக்கு உங்களுக்கு, வீனஸ் இருக்கு உங்களுக்கு, கிராம்டன் இருக்கு, டயர் இருக்கு. இந்த மாதிரி பிராண்ட் எல்லாம் ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் எல்லாமே இருக்கு. அந்த இதுலயுமே எல்லாமே பிராண்ட். அதுல எல்லா பிராண்டடுமே வந்து பாத்தீங்கன்னா இருக்கு. சாம்சங் இருக்கு, LG இருக்கு உங்களுக்கு, டயர் இருக்கு, வேர்ல்பூல் இருக்கு உங்களுக்கு. எல்லா பிராண்டடுமே வந்து பாத்தீங்கன்னா நம்ம பண்ணிடுறோம். ஃப்ரிட்ஜ் பத்தி சொல்லுங்களேன். இது உங்களுக்கு சேம் அது வந்து பாத்தீங்கன்னா லிட்டர் கெபாசிட்டி வந்து பாத்தீங்கன்னா 700 லிட்டர் கெபாசிட்டில வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு உங்களுக்கு இது வந்து பாத்தீங்கன்னா சேம் அதே 20 years வாரண்டியில தான் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சாம்சங்ல வரும். சைட் பை சைடுல வரும். இதோட பிரைஸ் எவ்வளவு வரும்? நார்மல் பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா மார்க்கெட் பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா 1,15,000 வருது. ஆஃபர்லாம் போடுறாங்கன்னா வந்து பாத்தீங்கன்னா 95,000 அந்த மாதிரி வெளியே இருக்கும். நம்ம கிட்ட வந்து பாத்தீங்கன்னா ஒரு 75,000 இதுவுமே இஎம்ஐ பண்ணிக்கலாம். இஎம்ஐ பண்ணிக்கலாம். கேரண்டி வாரண்டி எல்லாம் சேம் தான் உங்களுக்கு. ப்ராடக்ட் ரைட் வந்து பாத்தீங்கன்னா 1 year வாரண்டி, 20 years வந்து பாத்தீங்கன்னா கம்ப்ரஸர் வாரண்டில வந்துடும். சாம்சங் எல்லா இதுக்குமே வந்து பாத்தீங்கன்னா கம்ப்ரஸர் வந்து பாத்தீங்கன்னா 20 years வாரண்டில வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கொடுக்கலாம். இந்த ஃப்ரிட்ஜ் பார்த்திங்கன்னா ரொம்ப வித்தியாசமாகவும் ரொம்ப சூப்பராகவும் இருந்துச்சு. நீங்கள் பார்க்குறப்ப தெரியும் ஒரு அழகான சில்வர் கலர். இதோட மெயின் என்னென்னா மேலேயும் பார்த்திங்கன்னா டபுள் டோர், அதே மாதிரி கீழே ஓப்பன் பண்ணுறதும் பார்த்திங்கன்னா வெஜிடபிள் ஸ்டோரேஜ்க்காக இருக்குது. பார்ட்ஸாக பார்த்திங்கன்னா ஒவ்வொன்றுக்குமே தனித்தனியாக ஸ்டோரேஜ் கொடுத்துருக்காங்க. இதில் இருக்கக்கூடிய ஸ்பேஸ் ஆனது நம்ம வந்து ஒரு அரிசி சிப்பமே உள்ளே இறக்கலாம். அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா வெஜிடபிள் ஃப்ரூட்ஸ் அந்த மாதிரி ஸ்டோரேஜ் பண்ணி வச்சுக்கலாம். நிறைய ஃபேமிலியில் நிறைய பேர் இருக்காங்க அப்படிங்கிறவங்களுக்கு இந்த மாதிரி ஃப்ரிட்ஜ் வந்து
ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதுவுமே பார்த்தீங்கன்னா கன்வெக்ஷன் மோடு தான். ஸோ நீங்கள் வந்து ஃப்ரிட்ஜாக யூஸ் பண்ணிக்கணுமா இல்லை வந்து ஃப்ரீசராக யூஸ் பண்ணிக்கணுமா அப்படிங்கிற ஆப்ஷன் ஃபுல்லாகவே உங்ககிட்ட தான் இருக்குது. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா 95,000, திருச்சி ஹோம் அப்ளைன்ஸில் 65,000 மட்டும்தான். தீபாவளி ஆஃபர் பார்த்தீங்கன்னா ஃப்ரிட்ஜ், ஏசி, வாஷிங் மிஷின், டிவி இந்த மாதிரி எது வாங்கினாலும் உங்களுக்கு வந்து மிக்ஸி, கிரைண்டர் இந்த மாதிரி கிஃப்ட் கொடுக்குறாங்க. ஸோ கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க. ப்ரைஸும் கம்மி, அதில் உங்களுக்கு கிஃப்ட்டும் தராங்க. அப்படிங்கிறது சாம்சங் பிராண்ட் வந்துருக்கு. இது வந்து பண்ணா இதுவும் வந்து பண்ணா 20 இயர்ஸ் வாரண்டி வந்து ப்ராடக்ட் வாரண்டி வந்து பண்ணா 1 இயர், 20 இயர்ஸ் வந்து பண்ணா கம்ப்ரஸர் வாரண்டி வந்துருக்கு. இது வந்து பண்ணா 336 லிட்டர்ல வரும் உங்களுக்கு. இது மார்க்கெட் ப்ரைஸ் வந்து பண்ணாக்கா உங்களுக்கு 48,000 ரூபா இந்த மாதிரி வருது. நம்ம ப்ரைஸ் வந்து பண்ணாக்கா உங்களுக்கு ஒரு 38 ரூபா வருது. லைட்டிங் ஆன்லைன்ல நம்ம கம்மி பண்ணிக்கலாம் அந்த மாதிரி ஆப்ஷன் வரும். இதுல வந்து பார்த்தா தேர்ட் மோஸ்ட் ஆல்ரெடி சேம் அதே தேர்ட் மோஸ்டோட தான் வந்து பார்த்தா இதுவும் வரும். இது வேர்ல்பூல்ல வந்து பார்த்தா மிரர் மாடல்ல வரும் உங்களுக்கு. இது 2 ஸ்டார் ரேட்டிங்ல வரும். 265 லிட்டர்ல வரும் உங்களுக்கு. வேர்ல்பூல்ல வரும் உங்களுக்கு. இது போயிட்டீங்கன்னா மார்க்கெட் பிரைஸ் வந்து பார்த்தா 33,500 ரூபா வருது. நம்ம பிரைஸ் ஆஃபர்லாம் வந்து பண்ணாக்கா உங்களுக்கு ஒரு 27,500 ரூபா வருது உங்களுக்கு. இதுவும் பிரைஸிங் வந்து பார்த்தா டிஸ்கவுண்ட் பண்ணிக்கலாம். பவர் கன்சப்ஷன் இருக்கனால ஸ்டெபிலைசர் வந்து பண்ணா கம்பல்சரி வேண்டாம். நம்ம வீட் சைடு வந்து பண்ணா ஃபிளக்சுவேஷன் அந்த மாதிரி இருந்தது அப்படின்னாக்கா நம்ம ஸ்டெபிலைசர் வச்சிருக்கிறது நம்மளோட பொருளுக்கு நம்ம சேஃப்டியா வைக்கிறது கொஞ்சம் மஸ்ட். அதனால வந்து ஸ்டெபிலைசர் வந்து பண்ணாக்கா நம்ம வச்சுக்கலாம் உங்களுக்கு. வந்து பாத்தீங்கன்னாக்கா இப்போ கடையை ஷிஃப்ட் பண்ணனால வந்து பாத்தீங்கன்னாக்கா இப்போ ஓப்பனிங் ஆஃபர்ஸ் வந்து பாத்தீங்கன்னா நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். வாங்குற எல்லா பொருளுக்குமே வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா ஒரு கிஃப்ட் அந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். ப்ளஸ் வந்து பாத்தீங்கன்னா தீபாவளி வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஆஃபர் வந்து பாத்தீங்கன்னா நம்ம கண்டினியூ பண்ணலாம்னு சொல்லிட்டு ஒரு ஐடியால இருக்கும்.